ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க ரோஜா பூச்செடி கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒயிட் ரோஸ் வீட்டோட ஃப்ரண்ட் கார்டனில் நிற்கிது. இந்த செடியில் நிறைய பூ வந்து எப்போவுமே பூக்கும். ஒட்டு ரோஜா இல்லை இது. இது வந்து பிங்க் ரோஸு. இதில் வந்து ஒரே ஒரு பூ தான் நிற்கிது, மற்றபடி பூவே இல்லை. இது வந்து இன்னொரு கலர், இதுவும் ஒரு பிங்க் கலர், ஆனால் இதில் பூவே இல்லை. இது வந்து மாடியில் இருக்க ஒரு ரோஸு. இப்போ தான் மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு இந்த செடியில். அதுக்கப்புறம் வந்துட்டு இது இன்னொரு ஒயிட் கலரு, ஆனால் இதில் வந்து பூவே இல்லை, ஒரு பூ கரைஞ்சி போயிருக்கு. ரெட் ரோஸ் என்னோடய ஃபேவரட். நான் தான் இந்த பிளான்ட் வாங்கி நட்டேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எல்லோ கலர் எங்கள் அம்மாவோட ஃபேவரட், எங்கள் அம்மா வச்சாங்க.